Hello friends, happy welcome to Tejas Home Plus shop. இன்னைக்கு நம்ம ஷாப்ல என்ன பார்க்க போறோம்னா புதுசா ரீஸ்டாக் ஆயிருக்க ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் தான் பார்க்க போறோம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுட் ரிலேட்டட் மேக்னெட்ஸ் தான். சோ ஸ்வீட் பிளாட்டர். சோ இது வந்து சவுத் இந்தியன் டிஷ் அப்படியே வந்திருக்கும். டோனட்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பீஸா எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலி ரெசின் மெட்டீரியலில் செஞ்சுருக்கு. உங்களுக்கு கீழே விழுந்தாலும் உடையாது. ஸோ கடுகுலேருந்து எல்லாமே ரொம்ப மைன்யூட்டாக சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. பானிபூரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ்லேருந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரைஸஸ் வந்து இது ஸ்மால் சைஸ் டு பிக் சைஸ் வந்து வேரி ஆகும். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் எந்த மேக்னெட்ஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஆர்டரை. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஷாப்போட கண்டினியூஸ் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.